degrees. On behalf of our cabin crew and us here on the flight deck, we'd like to thank you. டென்ஷன் தூக்கத்துக்கு எடுத்துருச்சா? அதையும் கேக்குற. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு? ஓகே, இது கேக்குறதுக்கு முட்டாள்தனமா தான் இருக்கும். ஒரு வீடியோ டேப் இருக்கு, அதை பார்த்தவங்களை அதை கொன்னுடும். கேள்விப்பட்டிருக்கியா? நான் ஒரு பார்ட்டிக்கு போறேன். சியாட்டில் இருந்து ஒரு பொண்ணை மீட் பண்றேன். உடனே ஃப்ரெண்ட்ஷிப் கிளிக் ஆகுது. அடுத்த நாள் என்னை பாருன்னு எழுதிருக்கிற ஒரு வீடியோ டேப் அனுப்புறா. நானும் விசிஆர தேடி பிடிச்சு போட்டு பார்த்தேன். அதுல இருந்த உருவங்கள். படம் முடிஞ்ச அடுத்த செகண்ட் எனக்கு போன் அடிச்சுது. ஒரு பொண்ணோட குரல் 7 நாள் நான் சாக போறத சொல்லுச்சு. இன்னைக்கு ராத்திரியோட 7வது நாள் முடியுது. அடுத்த 5 நிமிஷத்தை நான் தாண்டிட்டேன்னா பழிச்சிடுவேன். அந்த 5 நிமிஷம் எப்படி போக போதுன்னே தெரியல. Oh my God, ரத்தம் வருது. சார் தயவு செஞ்சு சீட்ல உட்காருங்க. என்ன பிரச்சனையா? இங்க பக்கத்துல கியூட்டா ஒருத்த உட்காந்துட்டு இருந்தான்ல, அவன் சரியான நட்டுக்கண்ட கேஸா இருப்பான் போல. பார்த்ததும் சாகடிக்கிற படத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தான். என்ன படம்? ஏதோ வீடியோவா. அத பார்த்ததும் ஒரு பொண்ணு கால் பண்ணி 7 நாள்னு சொல்வாளாம். அவனுக்கு 7வது நாள் முடிய போகுது. அதுக்கு காப்பி போடியா? அந்த டேப்ப காப்பி பண்ணியா இல்லையா? இல்ல, மேடம், சீட் பெல்ட் லைட் ஆன்ல இருக்கு. என்னாச்சு உனக்கு? அதெல்லாம் வெறும் கதை தான். நானும் அதை பார்த்திருக்கேன். டிராபிக் கண்ட்ரோல், இது ஃபிளைட் 77 சிக்னல்ல தடங்கல் ஏற்பட்டிருக்கு. Vi que tu mirada ya estaba llamando.